அந்த பக்கம் நான் இங்க விடுறேன்னா நீங்க அப்படியே அங்க வெளியே இழுத்து வெளியே போட்டு விடுங்க. அந்த பக்கம் மட்டும் விடாத, அப்படியே இங்க வந்துடும். அங்கெல்லாம் அவ்வளவு வேகமெல்லாம் வராதுங்க. வந்து உள்ள வருது. நான் அந்த வருது பாருங்க. இருங்க அப்படியே பா தட்டு மேல ஏறிட்டா. அது அது ஏறிச்சுன்னா போயிடும் அந்த பக்கம். அடவா வெளிய விட்டு போற ஏன் சுத்தி வந்துற அடிக்கிறாப்பதான் நேரம் ஒரே தட்டு வச்சு இதோட சேர்த்து ஒரு குத்து குத்துனா வேலை முடிஞ்சு விடுச்சு. ஏய் பயமா இருக்குதுண்ணா. இப்படி சீக்கிரம் வராது. கையில பிடிக்கிறான் உள்ளே போகுது, வெளியே வர மாட்டேங்குது. தள்ளிவிடு அந்த இது மேல கல்லு மேல வருது பாருங்க. அந்த பக்கம் போய் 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 அவ்வளோ போ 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 போ. காரைக்கு போனதுக்கு அப்புறம் எவ்வளவு வேகம் போகுதுன்னு மட்டும் பாரு. அங்க பாரு எவ்வளவு வேகம் போகும் பாரு. ஏப்பா என் வண்டியில ஏறிடாதா கைப்புள்ள. போயிடும் அந்த வெளியே போடு சுற்றி அப்படி தட்டிட்டே போயிடும்.